supposed to feel. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் உள்ள டெரிக் ஹுண்டாய் ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூமுக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஹுண்டாயிலேருந்து லான்ச் பண்ண ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் ஹேட்ச் பேக்குன்னு சொல்லலாம். ஸோ கிராண்ட் I10 Nios இது வந்து வெர்ஷன் 3 அப்டேட் 2022 லான்ச் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த கார் வந்து சூப்பரான ஒரு சேல்ஸை மார்க் பண்ணிகிட்ருக்கு. இதில் 2024 என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கன்றதை பற்றி ஒரு ஃபுல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இதில் நமக்கு கார்ப்பரேட் எடிஷன் அதில் வந்து லைட் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கார் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1.2 லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் 4 சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜினில் வருது. 82 பிரேக் ஹார்ஸ் பவர் as well as 114 Nm டார்க் ஜெனரேட் பண்ணுது. ஹைவேல வந்து 20 km மைலேஜ் கிளைம் பண்ணுறாங்க. லோக்கலில் வந்து ஒரு 15 to 16 வந்து கிளைம் பண்ணுறாங்க ஏஆர்ஐ நார்ம்ஸ் படி. ஸோ இந்த காரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேஸ் மாடல்லேருந்து உங்களுக்கு 6 ஏர்பேக்ஸ், ABS, EBD இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வருது. டாப் எண்டில் வந்து உங்களுக்கு ஹில் ஹோல் கண்ட்ரோல் as well as வந்து எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோலும் வருது. அது போக பார்த்திங்க அப்படின்னா இந்த காரில் வந்து இது வந்து கார்ப்பரேட் எடிஷனில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, ஒரு பேஸ் வேரியன்ட் போகிறவங்க வந்து ஒரு கொஞ்சம் ஃபீச்சரிஸ்டிக்காக, கொஞ்சம் ஃபீச்சர் பேக்டாக ஒரு நல்ல ஒரு காஸ்ட் எஃபெக்டிவான ஒரு கார் வாங்கலாம் அப்படின்ற கார் தான் அந்த கார்ப்பரேட் எடிஷனை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த காரில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஸோ இதில் வந்து நல்ல நம்ம நார்மல் கார்ஸ் மாதிரி ஒரு நல்ல ஒரு ஏரோடைனமிக்கான ஒரு விண்ட் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து ஒரு பெப்பியான ஷார்ப்பான ஃப்ரண்ட் பேனட், அதில் கர்வ்டு ஹாலஜன் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கவே சூப்பர் இம்ப்ரெசிவாக இருக்குது. அதுலேயே உங்களுக்கு டர்ன் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஹாலஜன் டைப்பாக இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா பம்பரில் ஒரு சின்ன கிளாடிங் எஃபெக்டில் அவங்க ஒரு ட்ரைஆரோ டைப் LED DRLs கொடுத்துருக்காங்க. ஒரு க்ளாசி பிளாக் ஃபினிஷ் ஃப்ரண்ட் பம்பர் வந்து அழகாக ஷைனியாக கொடுத்துருக்காங்க. நிறைய ஏர் டேம்ஸும் கொடுத்துருக்காங்க அந்த பம்பரில். அதுவும் பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது, ப்ரீமியமாக இருக்குது. அதுபோக லோவர் போர்ஷன் ஆஃப் த ஃப்ரண்ட் பம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பம்பர் கார்டும் கொடுத்துருக்காங்க. 165 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் இந்த காருக்கு இனஃபான ஒரு கிளியரன்ஸை கொடுக்குது. அதுவும் பார்க்க ரொம்பவே சூப்பர் ப்ரீமியம் அண்ட் இம்ப்ரெசிவாக இருக்குது இந்த காருக்கு. ஸோ அது போக பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இந்த காரோட டயர் சைஸ் பார்த்திங்கன்னா 165/70 R15 வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டைலிஷ் ஸ்டீல் வீல்ஸாக கொடுத்துருக்காங்க. பார்த்தா அலாய் மாதிரியே இருக்குது, பட் இது வந்து நார்மல் வீல்ஸ் தான். அதில் வீல் ஆர்ச்சும் பார்த்திங்கன்னா டீசெண்டாகவே எடுத்துக்குன்னு சொல்லலாம். இல்லை டாப் எண்டில் வந்து உங்களுக்கு டைமண்ட் கிரிட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி பேஸ் வேரியன்ட்ஸ்லாம் வந்து நார்மல் ஸ்டீல் ரிம்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட வீல் ஆர்ச்சும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டீசெண்டான ஒரு வீல் ஆர்ச்சாக தான் இருக்குது. அந்த கிளாடிங் எஃபெக்ட்லாம் கொடுக்கல. இது ஸ்போர்ட்ஸ் கார் இல்லாதனால அந்த கிளாடிங் எஃபெக்ட்லாம் கொடுக்கல. வீல் ஆர்ச் ஃபெண்டரில் வந்து உங்களுக்கு டர்ன் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி கலர்டு ORVMs வித் உங்களுக்கு வந்து அதில் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் கீழே வந்துடுது. இதில் ஃபெண்டரில் வந்துடுது. A பில்லர் வந்து பாடி கலராக இருக்குது, B பில்லரும் பாடி கலராக இருக்குது. C பில்லர் வித் அந்த ஸ்மால் குவார்டர் கிளாஸ் வந்து ரியர் விண்ட்ஸ்கிரீனோட அழகாக வந்து ஒரு க்ளாசி பிளாக் ஃபினிஷில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து I10 பேட்ஜிங்கும் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு பாடி கலர் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ரீமியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதோட சைடுக்கு வந்து நல்ல ஒரு 3.8 மீட்டர் லென்த் காருக்கு லென்த்துக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சைடு லுக்கை கொடுத்துருக்காங்க இந்த காரில். அது போக வந்து நார்மல் ஒரு ரூஃப் கொடுத்துருக்காங்க. இது டியூல் டோன் ரூஃபும் இருக்குது, பட் இது நார்மல் பாடி கலர் ரூஃபாக தான் இருக்குது. ஒரு நார்மல் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சன் ரூஃப் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கிடையாது. பிகாஸ் இது ரொம்ப ப்ரீமியமான ஒரு வேரியன்ட் கிடையாது. அதனால் வந்து சன் ரூஃப்லாம் அவாய்ட் பண்ணிட்டாங்க. I20 அவங்க ஃப்ரண்ட் இதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க சன் ரூஃபு. ரியர் ஸ்பாய்லர், ஹை மவுண்ட் ஸ்டாப் லேம்ப், அது போக வந்து ரியர் எண்டே வந்து பார்க்க ரொம்பவே ஒரு பெப்பியான ஒரு ஹேட்ச்பேக்காக இருக்குது. விண்ட்ஸ்க்ரீன் டிஃபாகர்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்லேருந்து அவைலபிளாக இருக்குது. அது போக பார்த்திங்க அப்படின்னா இதோட ஸ்ப்ளிட் LED டைப் டெய்ல் லேம்ப்ஸாக இருக்குது. ஒரு டைஆர் டைப் LED டெய்ல் லேம்ப்ஸ் இருக்குது. மற்றபடி எல்லாமே ஹாலஜனில் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கனெக்டட் இது டெய்ல் லேம்ப்ஸ் மாதிரி அந்த செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. I10 பேட்ஜிங், நியோஸ் பேட்ஜிங், கார்ப்பரேட் எடிஷன் பேட்ஜிங் எல்லாமே பக்காவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இன் லோவர் போர்ஷன் ஆஃப் த பம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ரியர் கேமரா வந்து மிஸ்ஸிங். நீங்கள் வேணால் ஆஃப்டர் த மார்க்கெட் ஃபிட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டியூல் டோன் எஃபெக்டில் உள்ள பம்பராகவே கொடுத்துருக்காங்க. நல்லா ஏன்னா பேஸில் வந்து ஒரு பிளாக் ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது இந்த காருக்கு. அதோட அண்டர் பாடியில் நிறைய பிளாக் கோட்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க ஆன்டிரஸ்ட்டுக்காக. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட பூட்டை வந்து நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஏன்னா பிகாஸ் அந்த பேட்டரியை வந்து அவங்க ஒயர் கழட்டி வச்சிருக்கனால நம்ம பூட்டை பார்க்க முடியல. இன்னர் சைட்லேருந்து நான் பூட்டை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்ல வடி ஓப்பனிங்காக இருக்குது. அதில் பாட்டில் ஹோல்டர்ஸ், ஸ்பீக்கர்ஸ், அந்த மிரர் கண்ட்ரோல்ஸ், டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க அழகாக. அது போக பார்த்திங்கன்னா இதோட
இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக் அண்ட் பீச் டைப். அப்ஹோல்ஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா பீச் டைப் அப்ஹோல்ஸ்ட்ரியாக தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லம்பர் சப்போர்ட், அண்டர் தை சப்போர்ட், இன்டெகிரேட்டட் ஹெட் ரெஸ்ட் ஃப்ரண்ட் சீட் அண்ட் கோ டிரைவர் சீட்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அதில் இந்த டோர் பேனல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்ட் டேஷ்போர்ட் பேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஹனிகோம் டெக்ஸ்சர் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாகவும் இம்ப்ரெசிவாகவும் இருக்குது இந்த காருக்கு. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த காரோட இன்டீரியர்ஸ் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க இந்த காரோட இன்டீரியர்ஸ். இதோட ரியர் டோர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அதுலேயும் பாட்டில் ஹோல்டர், ஸ்பீக்கர்ஸ், பேசஞ்சர் ஆம்ரெஸ்ட், அதில் உங்களுக்கு பவர் விண்டோ பட்டன்ஸ், அந்த ஹனிகோம் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள் டோர் பேனலில். அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு வைடான ஒரு 3 பேசஞ்சர் உட்காந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்ல வைடான சீட்ஸு, இண்டிவிஜுவல் ஹெட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க ரியர் ரெண்டுக்கு. நல்ல ஒரு லெக் ரூம், நல்ல ஹெட் ரூம். அது போக பார்த்தீங்கன்னா கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்சல் ட்ரே மிஸ் ஆகுது. நான் உங்களுக்கு அந்த ரியர் ஸ்பீட்ஸ் அந்த பூட் ஸ்பேஸ் அப்போவே காமிக்கிறேன். இதில் இதோட கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக IRVM வந்து மேனுவல் டைப்பாக தான் இருக்குது. அது போக சென்டரில் ஒரு 6 இன்ச் டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அதில் பேசிக் சிஸ்டம் தான் அது. அது போக நார்மல் மேனுவல் கியர் நாப் கொடுத்துருக்காங்க, வித் லெதர் ராப் கொடுத்துருக்காங்க. ரியர் AC வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, வித் சார்ஜிங் போர்ட்ஸோடு கொடுத்துருக்காங்க. அதான் இதில் ஒரு மேஜர் ப்ளஸ் பாயிண்ட்டு. அது போக பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு ரியர் இதை காமிக்கிறேன், பூட் ஸ்பேஸ் காமிக்கிறேன். இது ஒரு 260 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ். ஒரு 4 பேர் 5 பேர் கொண்ட ஃபேமிலிக்கு ஒரு வீக்கெண்ட் ட்ரிப் ட்ராவல் பண்ணுறதுக்கு இன்னஃபான லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அழகான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி கார்னு சொல்லலாம் அந்த மாதிரி. நெக்ஸ்ட் இதோட டேஷ்போர்ட் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபுல்லாக பிளாக் அண்ட் பீச் இன்டீரியர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே மெட்டாலிக் டச் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது இந்த காருக்கு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெசசரியான எல்லா கண்ட்ரோல்ஸும் பேசிக் வேரியண்ட்டில் அவைலபிளாக தான் அப்படி இருக்கும். அதான் இந்த கார்ப்பரேட் எடிஷன். ஸோ நெக்ஸ்ட் இதோட சென்டர் கன்சோலில் பார்த்திங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஆஃப்டர் த மார்க்கெட் ஃபிட் பண்ண மாதிரி தான் இருக்குது. பட் இது ஒரு சின்ன 6 இன்ச் டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அது கீழே ஒரு மேனுவல் AC கொடுத்துருக்காங்க, மேனுவல் AC கண்ட்ரோல்ஸும் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து செல்ஃபோன் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ரே கொடுத்துருக்காங்க. அதில் செல்ஃபோன் ஒயர்டு சார்ஜிங் போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, கப் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த ஹேண்ட் பிரேக் லிவர் கொடுத்துருக்காங்க. அந்த மேனுவல் கியர் நாப் வித் லெதர் ராப்போட கொடுத்துருக்காங்க. அதுவும் டீசெண்டாகவே இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் இதோட இன்டீரியர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பிளாக் அண்ட் பீச் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இதோட ஓடோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அனலாக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஒரு டிஜிட்டல் MID கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பர் இம்ப்ரெசிவாக இருக்குது. இதோட ஸ்டியரிங் வீல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்போக் ஸ்டியரிங் வீலில் தான் இருக்குது. அதில் இனஃபான ஆடியோ கண்ட்ரோல், மிரர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8.31 lakhs இருக்குது. இந்த கார் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கி தான் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.